அந்த கிராமத்துக்கு பேர் பசுமைப்பாளையம். காலை நேரம் சூரியன் மெல்ல பச்சை வயல்களை தொட்டுக்கிட்டே எழுந்து வரும்போது மண்ணிலிருந்து ஒரு வாசனை. இது நம்ம ஊர்னு சொல்ற மாதிரி இருக்கும். வயல்களில் மாடுகள் மேய்ந்து கொண்டிருந்தது. சின்ன சின்ன குடிசைகள், ஓடு கூரை வீடுகள், அவற்றுக்கு நடுவே செம்மண் ரோடு. அந்த ரோட்டில் குழந்தைகள் ஓடிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பள்ளிக்கு போவாங்க. இந்த ஊர்ல மாரியப்பன் தாத்தான்னு ஒருத்தர். அவர் தினமும் காலை மண்ணு நமக்கு சோறு தருது, நாம மண்ணுக்கு மரியாதை தரணும்னு சொல்லிக்கிட்டே வயலுக்கு போவார். ஒரு வருஷம் மழை சரியா பெய்யல. வயல் காய ஆரம்பிச்சது. கிராமத்துல எல்லாருக்கும் கவலை. ஆனா மாரியப்பன் தாத்தா நம்பிக்கை விட்டுடல. ஒன்னா இருந்தா எதையும் ஜெயிக்கலாம்னு ஊரு மக்களை கூப்பிட்டார். அந்த நாள் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் ஒன்னா சேர்ந்து கால்வாய சுத்தம் பண்ணினாங்க, ஏரிக்கரை பலப்படுத்தினாங்க, மரம் நட்டாங்க. சில நாட்களுக்குப் பிறகு மேகங்கள் கூடியது, மழை விழுந்தது, வயல் பச்சை போர்வை போத்த மாதிரி மாறியது. மாடுகள் சந்தோஷமா மேய்ந்தது, குழந்தைகள் மழையில நனைஞ்சு சிரிச்சது. அம்மாக்கள் வீட்டு முன்னாடி விளக்கு ஏத்தினாங்க. மாரியப்பன் தாத்தா மெதுவா சொன்னார், கிராமம் அழகா இருக்க காரணம் இந்த வீடுகள் இல்ல, இந்த மனசுகள். அந்த நாள்ல இருந்து பசுமைப்பாளையம் பயிர் வளம் மட்டுமில்ல, அன்பு வளமும் நிறைந்த கிராமமா இன்னும் செழிச்சுக்கிட்டே போச்சு.